கிச்சனில் இன்றைக்கி ஸ்பெஷல் ஷாஹி சிக்கன் குர்மா. ரொம்ப ஃப்ளேவரபுளான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷாஹி சிக்கன் குர்மா செய்கிறதுக்கு முந்திரி பேஸ்ட் வேணும். அதுக்கு நம்ம முந்திரி பருப்பை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கீ அந்தளவுக்கு விட்டு காஞ்சதும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசி மொக்கு, ஏலக்காய், கருஞ்சீரகம், ஷாஹி ஜீரா, அப்புறம் பெப்பர், முழுசாக இருக்கிற மிளகு இதெல்லாம் போட்டு வாசம் வர வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கி விடுங்க. வெங்காயத்தை நீட்ட வாக்கில் அரிஞ்சுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் கொஞ்சம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். தக்காளி ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இந்த மசாலா பவுடர்லாம் போட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம். இது ஒரு முழு கோழி வெட்டினது, 1 கிலோ கிட்ட இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா மசாலா படுற மாதிரி கோழியை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கோழியை வேக வச்சிடலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். 15 நிமிஷம் நீங்கள் வேக வச்சுருங்க. மூடி வச்சாலும் இடையில 2 தடவை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த முந்திரி பேஸ்ட்டை இதுக்குள்ளார ஊற்றிட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். கோழி நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமேல நீங்கள் முந்திரி பேஸ்ட்டும் தயிர் நல்லா அடித்து வச்சுருக்கேன். தயிர் அது ஒரு அரை கப் டு 3/4 கப் வரைக்கும் போட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் மூடி வச்சு எடுங்க. கொத்தமல்லி தூள் போட்டு இறக்கிடுங்க. சூப்பர் சுவையான ஷாஹி சிக்கன் குர்மா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.